தூங்குறப்ப நல்லா கொரட்டை விடுவீங்களா? உங்கள் பக்கத்தில் யாருமே படுக்க முடியாத அளவுக்கு சவுண்டு போடுவீங்களா? அது எதனாலன்னு தெரியுமா? பாடியில் எதனா anatomical சேஞ்சஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் லைக் ஆல்கஹால் கன்சப்ஷன் அண்ட் ஸ்மோக்கிங் இதெல்லாம் கூட ஒரு ரீசன். கொரட்டை தொல்லை இல்லாமல் தூங்குறதுக்கு எக்ஸசைஸ் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட், வவல்ஸை நல்லா சவுண்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இதை நிறைய டைம் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட், டங்கை நல்லா சைடுக்கு ரோல் பண்ணிவிட்டு இதை 3 minutes டெய்லி பண்ணுங்கள். உங்கள் ஜாவை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் மவுத்தை ரைட் டு லெஃப்ட் 30 seconds ஹோல்ட் பண்ணுங்கள். மவுத் க்ளோஸ் பண்ணிவிட்டு லிப்ஸ் ரெண்டும் டச் பண்ணிவிட்டு ஒரு 30 seconds ஹோல்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொரட்டை தானே, அது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. பட் இட் இஸ் மோர் சீரியஸ் தேன் யூ திங்க். ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னா சவுண்டாக கொரட்டை விட்டு தூங்குவாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.